இப்படி நெட்டி உடைக்கும் போது ஏன் சத்தம் வருது? இப்படி நெட்டி உடைப்பது நல்லதா கெட்டதா? விஞ்ஞானிகள் நெட்டி எப்படி முறியுது என்று நிறைய கருத்தை முன்வைக்கிறாங்க. அது என்னென்னா, மூட்டுகளை பிடித்திருக்கும் தசைனார் அதிகமாக நீட்டுவதால் நெட்டி முறியுது என்றும், எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உராயும் போது சத்தம் ஏற்படுது என்றும் சொல்கிறாங்க. ஆனாலும் அதிகமாக பொதுவாக மூட்டுகளுக்கு இடையில் இருக்கிற பபுள்ஸ் உடையும் போது தான் இந்த மாதிரி சத்தம் வருது என்று சொல்லப்படுது. அதாவது சைனோவியல் என்ற திரவம் நமது உடலில் உள்ள மூட்டுகளின் உராய்வு தன்மையை சீராக காணப்படுது. இந்த திரவம் பார்க்க கோழி முட்டையின் மஞ்சக்கருவின் தன்மை போலதான் இருக்கும். நம்முடைய மூட்டுகளை நீட்டும் போது மூட்டுகளுக்கு இடையில் வாயுக்கள் உருவாகும். அப்படி உருவான வாயுக்கள் பபுள்ஸை உருவாக்கும். பிறகு இப்படி உருவாகின பபுள்ஸ் நாம் நெட்டி முறிக்கும் போது உடையும் போது தான் நமக்கு இந்த சத்தம் கேட்குது. இப்படி நாம் நெட்டி முறித்த பிறகு அதே மூட்டில் நெட்டி முறிக்கணுமெண்டா கட்டாயம் கிட்டத்தட்ட 20 நிமிடம் வெயிட் பண்ணணும். ஏனெண்டா இந்த வாயு இந்த திரவத்துக்கு திரும்ப வர 20 நிமிடம் எடுக்கும். அதே வேளையில் நாம் இருந்து திடீரென விரைவு எழும்பி நிற்கும் போது கூட நமது கால் மூட்டில் நெட்டி முறியும் சத்தம் கேட்கும். இந்த சத்தம் எப்படி உருவாகுமெண்டா, நமது காலில் இருக்கும் மூட்டில் ரெண்டு இந்த தசைகளுக்கும் அல்லது எலும்புகளுக்கும் இடையில் சறுக்கும் போது தான் இந்த சத்தம் ஏற்படுது. நம்மள சில பேருக்கு கையில் மட்டும்தான் நெட்டி முறிக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் சில பேருக்கு கழுத்து, இடுப்பு, மணிக்கட்டு, ஷோல்டர்ஸ் அதோட கால்களிலும் நெட்டி முறிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மூட்டுகள் எல்லாமே சைனோவியல் ஜாயின்ட்ஸ் என்று சொல்லப்படுது. இப்போ நெட்டி முறிக்கும் பழக்கம் உண்மையிலே பாதுகாப்பானதா இருக்கலாம். ஏனென்றா டொனால்ட் அங்கர் என்ற செல்ஃப் டிஸ்கிரைப் என்ற ஆய்வாளர் அவருடைய அம்மா சிறுவயதில் நெட்டி முறிக்கும் போது நெட்டி முறிப்பது நல்லதில்லை என்று சொன்னது உண்மையா அல்லது பொய்யான்னு தெரிந்து கொள்றதுக்கு அவருடைய இடது கையை 60 வருடமாக நெட்டி முறித்ததோடு மற்ற வலது கையை நெட்டி முறிக்காமலும் வைத்திருந்தார். இப்படி 60 வருடத்துக்கு பிறகு உண்மையிலே நெட்டி முறிப்பதால் மூட்டில் வலியுடன் வீக்கம் வருதான்னு செக் பண்ணி பார்த்ததில்லை. அவருக்கு வலது கையை விட இடது கையில் எந்த விதமான அதிக வலியும் ஏற்படலை. அதிகமான மெடிக்கல் ரிசோர்ஸும் இந்த ஆய்வை உண்மைன்னு தான் ஒத்துக்கொண்டிருக்கு. அதோட அவர் 36,500 தடவை நெட்டி முறித்திருந்ததோடு அவருடைய இந்த தன்னலமற்ற முழு ஈடுபாட்டுக்காக இக் நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. இந்த இக் நோபல் பிரைஸ் அறிவியல் ஆராய்ச்சியில் 10 வித்தியாசமான அல்லது பார்க்க வேடிக்கையாக இருக்கிற சாதனைகளை பாராட்டுறதுக்கு ஒவ்வொரு வருடமும் 1991ஆம் ஆண்டிலிருந்து வழங்கப்படுது. இந்த இக் நோபல் பிரைஸில் நோக்கம் என்னென்னா, மக்களை முதலில் சிரிக்க வைக்கும் சாதனைகளை மதிக்க வேண்டும், அதோட பிறகு அவர்களை சிந்திக்க தூண்டணுமன்றதுக்காக வழங்கப்படுது. இப்படி இருந்தாலும் நெட்டி முறிக்கும் போது மூட்டில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. அதனால் நெட்டி முறிப்பது உண்மையிலே நமக்கு பாதுகாப்பானது இல்லை. ஏனென்றா 1990களில் இப்படி தொடர்ந்து பல வருடமாக நெட்டி முறிப்பதால் கை மூட்டு வீங்கியிருப்பதோடு நம்முடைய பிடிமான தன்மையும் குறையுது என்று கண்டுபிடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் இந்த ஆய்வை தொடர்ந்து மேலதிகமான எந்த ஆய்வுமே நடத்தப்படலை. இதனால் நெட்டி முறிப்பதா இல்லை நெட்டி முறிக்காமல் இருப்பதாண்டு நாம தான் முடிவு எடுக்கணும். கடைசியாக நானும் நெட்டி முறிக்கிறேன், நீங்களும் நெட்டி முறிச்சா இதை காமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.